மாதிரி வந்து வாழ்றதுக்கு, அசிங்கப்பட்டு வாழ்றதுக்கு கொரோனா காலத்துல நீங்க எல்லாம் குளிச்சிட்டு செத்துருக்கலாம். ஒரு மனுஷன் கஷ்டப்படலாம், தவறில்லை. ஆனா கஷ்டப்படுறதே பொழப்ப வச்சிருக்கீங்க நீங்க, தவறு. ஏறி அடி கபிலான்னு சொல்லுவான், நம்ம காலம் பாத்துக்கலாம்னு சொல்லுவான். ஏறி கீறி அடிச்சிடாதீங்க. இன்னும் 5 வருஷத்துக்கு காலமே கிடையாது உங்களுக்கு. கஷ்டம். உங்க வாழ்க்கை இந்த ஆடி போய் அடுத்த ஆடி வரதுக்குள்ள ஆடி போயிடும், அடங்கி போயிடும். இருப்பீங்களா இல்லைன்னா சொல்ல முடியாது.